வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு லைஃப் குக் சேனல்ல நம்ம பார்க்க போகிறது முட்டை குருமா. முட்டை குருமாக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 5 முட்டை, ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி 2, பட்டை 2, லவங்கப்பூ 10, ஒரு ஏலக்காய், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் அரை மூடி, வீட்டு மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு, கசகசா 1 டேபிள் ஸ்பூன். வாங்க வாங்க ஜார் எடுத்துக்கோங்க. சோம்பு, ஏலக்காய், லவங்கப்பூ, பட்டை, கசகசா, வெங்காயம், ரெண்டு தக்காளி சின்ன சைஸு, தேங்காய் அரை மூடி, முட்டை குருமாக்கு நமக்கு மசாலா அரைச்சி வச்சுக்க போகிறோம். வாங்க, முட்டை குருமாக்கு தேவையான விழுது ரெடி பண்ணியாச்சு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெடிச்சு குருமா நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூளோட ஸ்மெல் போகிற வரையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதோட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். குருமா ரொம்ப கொதிக்க விடாதீங்க, லைட்டாக கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம இப்போ முட்டை ஆட் பண்ண போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. முட்டையை இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ். முட்டையை அப்படியே கொஞ்சம் திருப்பி போடுங்க. எல்லா முட்டையுமே திருப்பி போடுங்க. முட்டையை நல்லா திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு நீங்கள் இந்த டைமில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளோட முட்டை குருமா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முட்டை குருமா அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் முட்டையை வேக வச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம் குருமாவில். நான் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி இதுக்கு எல்லாத்துக்குமே செம்மையான அருமையான சைட் டிஷ். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.